ஓகே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கிட்டை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கிளார் அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? ஒன்றும் வெயில் கிடையாது, நைட் தானே, அதனால இந்த கிளார் அடி. உள்ளே கொஞ்சம் காசு கொடுத்துருக்காங்க, நமக்கு இது தேவையில்லை. டிசி மோட்டார்ஸ் அண்ட் பேட்ரிஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நிறையா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மோட்டர் கனெக்ஷன் கொடுத்து எப்படி மோட்ரு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரோல் மோட்டரை எடுத்து ஃபேனில் மாட்டிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த இடம் கிடைக்குதோ அந்த 2 ஓட்டையெல்லாம் நீங்கள் ஒயரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. வேறு டைரக்ஷனில் சுற்றும். ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ நம்ம பஸ்ஸர் எப்படி ஒர்க் ஆகுன்னு பார்க்கலாம். ஓகே, பஸ்ஸர் ஒர்க் ஆகுறதுக்கு இப்போ நெகட்டிவோட கனெக்ட் பண்ணிட்டு பாசிட்டிவோட கனெக்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சத்தம் கேட்குறத நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அப்புறம் ரெட் கலர் லைட் எடுத்து பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இதோ சத்தம் என்னால் தாங்க முடியல. இப்போ நம்ம லைட் எரியுதான்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், லைட் எரியுறதை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட்டில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.